ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் உங்கள் மொபைலில் வச்ச ரிங்டோன் அல்லது மெசேஜ் டோனை எப்படி டிசேபிள் பண்ணுறது, அதாவது டிஸ்கனெக்ட் பண்ணுறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு சாங்கை ரிங்டோனாக வச்சுருப்பீங்க, அப்படி இல்லாட்டா நோட்டிஃபிகேஷன் டோனாக வச்சுருப்பீங்க. அந்த ரிங்டோனை எப்படி இப்போ நம்ம டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு டிஃபால்ட்டான டோனில் வைக்கிறோம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுடைய செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. மொபைல் செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் சர்ச் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரிங்டோன் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணிக்கோங்க. ரிங்டோன் அப்படின்னு உங்களுக்கு ஃபஸ்ட்டாகவே வரும். அந்த கிளிக் பண்ணுங்கள். ரிங்டோன் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணதும் உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிங்டோன் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இதுலேயே ரிங்டோன் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணதும் உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் பாருங்கள் ஃப்ரீ இன்ஸ்டாலட் ரிங்டோன் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணதும் உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிங்டோன் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டாக இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் உங்களுடைய சாங்ஸ் எல்லாமே ஷோ ஆகும். ஸோ நீங்கள் எதை வைக்க போகிறீங்களோ அதை நீங்கள் இது பண்ணலாம். இல்லை உங்களுக்கு அந்த ரிங்டோனை டிசேபிள் பண்ணுறதுக்காக இதில் பாருங்கள் டிஃபால்ட் ரிங்டோன் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய ஃபோனில் ஆல்ரெடி இருந்த நீங்கள் வச்ச ரிங்டோன் மாதிரி உங்களுடைய ஃபோன் டிஃபால்ட்டாக வந்துடும். அப்படி உங்களுக்கு ரிங்டோன் வேணும் அப்படின்னா மேலே பாருங்கள் டோன்ட் செட் ரிங்டோன் அப்படின்னு இருக்கும், அதை கொடுத்துக்கோங்க. அதை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிங்டோன் எதுவுமே செட் ஆகாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய ரிங்டோனை டிஸ்கனெக்ட் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு இருக்கும், லாஸ்ட்டாக பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணி நீங்கள் இதில் பாருங்கள் டிஃபால்ட் ரிங்டோன் அப்படின்னு இருக்குது. ஸோ அதை கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் மெசேஜ் டோனுக்கு வச்சுருக்க அந்த சாங்ஸ் எல்லாம் போய் உங்களுக்கு டிஃபால்ட்டான டோன் வந்துடும். அப்படி இல்லை அதுக்கும் உங்களுக்கு எந்த ஒரு டோன் வேணும் அப்படின்னா இதில் பாருங்கள் டோன் செட் ரிங்டோன் அப்படின்னு ஃபர்ஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அதை கொடுத்து அதையும் டிஸ்கனெக்ட் பண்ணிக்க முடியும்.